பாகூர் சேலஞ்ச். சர்ப்ரைஸ் பண்ணுங்க. ஓ குரலி வித்தையா? இப்போ நாங்க கேம் ஸ்டார்ட் பண்ண போறோம். நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? லைக் பண்ணுங்க, சர்ப்ரைஸ் பண்ணுங்க. ஆள் தெரியல போட்டு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா. ஏன் சார் அழுகுறீங்க? நான் நல்லா பண்றனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற. தம்பி தம்பி பொறுமை பொறுமை. ஐயோ சொல்லிக்கிறாரு. பொறுமையா போங்க தம்பி. அந்த கொட்டை கொடு. பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா. எங்க ரெண்டு பேரும் என்னன்னா பண்ணுங்க, தயவுசெய்து அமிதாப் மாமா மேல மட்டும் கை வச்சிடாதீங்க. யாரா அந்த அமிதாப் மாமா? இங்க ஸ்டைலா காஸ்டியூம் போட்டு சூப்பரா நிக்கிறாரு, இவர் தான்டா எங்க அமிதாப் மாமா. இது வரைக்கும் இவரை முறைச்சிட்டு எவனும் உயிரோட போனதா சரித்திரமே இல்லை. என்ன உங்க கழுதைகளை செத்து போச்சான்? ஓ குரலி வித்தையா? இது என்ன பிரமாதம்? இதை விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா. தச்சோடு முடிச்சு பார், முழுசா சந்திரமுகியா மாறி இருக்கிறவன் மனைவி கங்காவை பார்.